எஸ் மாஸ்டர்ஸ். அடுத்து என்ன பார்க்க போறோம்னா, இந்த ஊன நடனம். அதாவது நடனத்துல 2, 3 நடனம் அவங்க சொல்றாங்க. ஊன நடனம், ஞான நடனம், ஆனந்த நடனம் அப்படிலாம் இருக்குது. இப்ப அந்த ஊன நடனம்னா என்னங்கிறத பத்தி நமக்கு விளக்க போறாங்க. இந்த தூலம், சூக்குமம், அதிசூக்குமம் ஆகிய இம்மூவகை ஐந்தொழில்களும் ஊன நடனம் என ஒன்றாய் வைத்து சொல்லப்படும். இப்ப நம்ம இந்த தூல ஐந்தொழில், சூக்கும ஐந்தொழில், அதிசூக்கும ஐந்தொழில், இறைவனுடைய இந்த தொழில்களை மூன்றையும் பத்தி நம்ம பார்த்தோம் இல்லையா. இறைவனது தூல, தூக்கும, அதிசூக்கும இந்த 3 ஐந்தொழில்களையுமே நம்ம சேர்த்து இந்த என்ன சொல்றோம் அப்படின்னா ஊன நடனம் அப்படின்னு ஒன்றாய் வைத்து சொல்லப்படும். இத்தொழில்களால் உயிருக்கு உண்டாவது உலக நுகர்ச்சியும் சிற்றறிவும் ஆகும். அப்ப இந்த 3 வகையான தொழில், ஐந்தொழில் பண்றோம் இல்லையா, தூலம், சூக்குமம், அதிசூக்குமம். இந்த 3 தொழில்களாலையும் உயிருக்கு உண்டாகிறது என்ன அப்படின்னா அந்த உலக நுகர்ச்சியும் இந்த சிற்றறிவும் ஆகும். இவற்றால் உயிரானது உலக வாழ்வில் கட்டுண்டு கிடக்கிறது. அப்ப இந்த உலகத்துல உள்ள பொருட்களையோ விஷயங்களையோ அது நுகர்வதற்கும் அதை பற்றி அறிதலுக்கும் அந்த சிற்றறிவிற்கும் இந்த 3 ஐந்தொழில்களும் உதவியா இருக்கு. அப்ப இதனால அந்த உயிர் உலக வாழ்வுல கட்டுண்டு கிடக்குது. இது பற்றியே இறைவனது செயல் ஊன நடனம் எனப்பட்டது. அப்ப இந்த ஊன நடனம், ஊனம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஞானம் இல்லாமையே இது குறிக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. ஊனம் அப்படிங்கிறது ஞானம் இல்லாமையே இது குறிக்குது. ஏன்னா இந்த ஊன நடனத்துல என்ன நடக்கு அப்படின்னா அவர் செய்யக்கூடிய இந்த 3 தொழில்கள்லையுமே என்ன ஒரு பயன் அப்படின்னா அந்த உயிர்கள் உலக நுகர்ச்சியையும் இந்த சிற்றறிவையும் இந்த உயிர்கள் பெறுது. அது மட்டும் இல்லாம அந்த உயிர் உலக வாழ்வுல கட்டுண்டு கிடக்குது. அப்ப அந்த அறியாமையில அந்த ஞானம் இல்லாமல் இருக்குது இல்லையா, அதுக்காக இதுக்கு பேரு. அந்த உயிர்கள் ஞானம் இல்லாத ஒரு நிலையில இருக்கு, அல்லது அந்த அதாவது உலக வாழ்வுல அது கட்டுண்டு கிடக்கு அப்படின்னு அதை நம்ம சொல்றோம், மேங்கி கிடக்கு. அதனால இது இந்த ஊனம் அப்படிங்கிறதுக்கு ஞானம் இல்லாமையே அது குறிக்குது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இதுக்கு ஒரு செயல் கொடுத்திருக்காங்க. தோற்றம் அடிதனில் தோயும் திதி அமைப்பில் சாற்றியிடும் அங்கியிலே சங்காரம் ஊற்றமா ஊன்று மலர்ப்பதத்தில் உற்ற திரோதம் முக்தி நான்ற மலர்ப்பதத்தே நாடு அப்படின்னு சொல்றாங்க. தோற்றம் தடியதனில் தோயும் திதி அமைப்பில் சாத்தியிடும் அங்கியிலே சங்காரம் ஊற்றமா ஊன்று மலர்ப்பதத்தில் உற்றதி திரோதம் முக்தி நான்ற மலர்ப்பதத்தை நாடு. அப்ப இதனுடைய பதவுரையா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த துடி அதனில் உடுக்கையை இயக்கும் இந்த திருக்கையில் தோற்றம் படைத்தல் தொழிலையும் அமைப்பில் அமைத்த திருக்கையில் தோயும் திதி ஆன்மா பொருந்தும் இந்த காத்தல் தொழிலையும் சாற்றியிடும் சொல்லப்பட்ட அங்கியில் நெருப்பு ஏந்திய அந்த திருக்கையில் சங்காரம் அழித்தல் தொழிலையும் ஊற்றமா உறுதியாக ஊன்று முயலகன் மீது ஊன்றிய மலர்ப்பதத்தில் மலர் போன்ற திருவடியில் உற்ற பொருந்திய திரோதம் மறைத்தல் தொழிலையும் நான்ற தூக்கிய மலர்ப்பதத்தை மலர் போன்ற திருவடியில் முக்தி பிறவியை நின்றும் எடுத்து பேரின்பத்தில் வைப்பதாகிய அருளுதல் தொழிலையும் நாடு கண்டுகொள் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது உடுக்கையை இயக்கும் அந்த திருக்கையில் படைத்தல் தொழிலையும் அமைத்த திருக்கையில் ஆன்மா பொருந்தும் இந்த காத்தல் தொழிலையும் சொல்லப்பட்ட இந்த நெருப்பு ஏந்திய திருக்கையில் அழித்தல் தொழிலையும் உறுதியாக அந்த முயலகன் மீது ஊன்றிய அந்த மலர் போன்ற திருவடியில் பொருந்திய இந்த மறைத்தல் தொழிலையும் தூக்கிய அந்த மலர் போன்ற திருவடியில் பிறவியினின்றும் எடுத்து பேரின்பத்தில் வைப்பதாகிய அருளுதல் தொழிலையும் கண்டுகொள் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த நடராஜர் திருநடனம் புரியுறாரு இல்லையா, ஏன்னா இது ஊன நடனம் தானே. அந்த அவருடைய நடனத்துல அந்த ஒரு கையோட உடுக்க இருக்கு, அது எதை காட்டுது, படைத்தல் தொழில. அடுத்தது அமைத்த திருக்கையை எதை காட்டுது, காத்தல் தொழில். அதுக்கப்புறம் அந்த நெருப்பு ஏந்திய திருக்கை எதை காட்டுது, அழித்தல் தொழிலை காட்டுது. அப்புறம் அவருடைய மலர் போன்ற அந்த திருவடி அந்த முயலகன் மீது ஊண்டி இருக்காரு அந்த திருவடி, அது எதை காட்டுது அப்படின்னா அந்த மறைத்தல் தொழிலை காட்டுது. அந்த தூக்கிய திருவடி இருக்கு இல்லையா, மலர் போன்ற அந்த தூக்கிய திருவடி, அது அந்த அருளுதலை நமக்கு அருளுதல் தொழிலையே நமக்கு காட்டுறதா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த உடுக்கையால் ஒளியை உண்டாக்குதல் படைத்தல் தொழிலையும் அபய திருக்கரம் காத்தல் தொழிலையும் நெருப்பை ஏந்தி இருத்தல் அழித்தல் தொழிலையும் உறுதியாக முயலகன் மேல் ஒரு காலை ஊண்டி இருத்தல் மறைத்தல் தொழிலையும் மற்றொரு காலை உயர தூக்கி இருத்தல் அருளல் தொழிலையும் உணர்த்தும். இவ்வாறாக கூத்த பெருமானது திருவுருவில் தோன்றும் குறிப்பை அறிந்துகொள் அப்படின்னு சொல்றாங்க. சோ அப்ப இது அவருடைய தோற்றத்தை ஒவ்வொரு கையும் கையில வச்சிருக்கிறது, கையெல்லாம் எதை குறிக்கி அவருடைய திருவடி எதை குறிக்கி அந்த ஐந்தொழில்களை எதை குறிக்கின்னு கொடுத்துருக்காங்க.
அப்போ இந்த சிவபெருமானது நடனம் ஐந்தொழிற்கும் தானே முதல்வன் என்பதை உணர்த்தும். அப்ப சிவபெருமானுடைய நடனம் இந்த ஐந்தொழிலுக்கும் தான் தான் முதல்வன், தானே முதல்வன் அப்படிங்கிறத அதை நமக்கு உணர்த்துது. அந்நடனத்தில் ஏன்னா அவருடைய கை தானே. இப்ப நம்ம ஊன நடனத்தை அந்த இறைவனுடைய நடனம் திருமேனியை நம்ம பார்க்கோம். ஒவ்வொரு கையும் ஒவ்வொன்ன நமக்கு எடுத்து சொல்லுது இல்லையா? படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் எல்லாத்தையுமே அவருடைய திருமேனி தான் நமக்கு எடுத்து காட்டுது. அதனால அந்த சிவபெருமானது நடனம் ஐந்தொழிற்கும் தானே முதல்வன் என்பதை உணர்த்தும். அந்நடனத்தில் ஐந்தொழிலும் விளங்குவதை இச்செயல் அழகிய முறையில் விளக்குகின்றது. அப்ப இந்த எண்ணிறந்த உயிர்களுக்கு அவ்வவற்றிற்கு ஏற்ற உடம்பை கொடுத்து உலகத்தில் இயங்க செய்வதே படைத்தல். அப்ப எண்ணற்ற உயிர்கள் இருக்கு இல்லையா? அந்த எண்ணிறந்த உயிர்கள் அந்தந்த உயிருக்கு ஏற்ற உடம்பை கொடுத்து, ஏன்னா அது வினை தந்த உடம்பு இல்லையா? வினைக்கேற்ற உடம்பைதான் இறைவன் நமக்கு கொடுக்காரு. இப்ப உயிர்களுக்கு அவ்வவற்றிற்கு ஏற்ற உடம்பை கொடுத்து உலகத்தில் இயங்க செய்வதை படைத்தல் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது தமருகத்தை அசைத்து நாதத்தை உண்டாக்கும் அந்த கை உலகத்தை தோற்றுவித்தலை குறிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. தமருகம்னா அந்த உடுக்கை. இந்த உடுக்கைய ஒரு கையில உடுக்கை இருக்கு இல்லையா? அந்த உடுக்கையை அதாவது தமருகத்தை உடுக்கையை அசைத்து அந்த நாதத்தை உண்டாக்கக்கூடிய அந்த கையை எதை காட்டுது? இந்த உலகத்தை தோற்றுவித்தலை நமக்கு காட்டுது. இங்கனம் படைத்தது மட்டுமின்றி அவைகளை காக்கவும் செய்கின்றான். தாயின் வயிற்றில் உள்ள அந்த மகவுக்கு அவள் அறியாதபடி உணவு ஊட்டி காக்கின்ற அந்த இறைவனது கருணையை என்னவென்பது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது தாயினுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த குஞ்சு அந்த மகவுக்கு அவளே அறியாதபடி அவன் உணவு ஊட்டி அவன் காக்குறான் இல்லையா? அந்த கருணையை என்னன்னு சொல்றது அப்படிங்கிறாங்க. சோ கூத்த பெருமானது வடிவத்தில் அபயம் தரும் கை காத்தலை குறிக்கும். அடுத்தது இவ்வாறு காத்தலை புரிகின்ற இறைவன் அவைகளை அழித்தும் விடுகின்றானே. அழித்தல் என்பது அச்சமும் வருத்தமும் தரும் செயல் அல்லவா? அதனை செய்வது எதற்கு என்று வினவலாம். உண்மையில் அழித்தல் என்பது உயிர்களினுடைய நன்மையின் பொருட்டை செய்யப்படுகிறது என்பதை உணர்தல் வேண்டும். அப்ப அந்த அழித்தல் அப்படிங்கிற விஷயத்த அவன் ஏன் செய்யறான்னா அந்த உயிர்களுடைய நன்மையின் பொருட்டே அவன் செய்யறான் அப்படின்னு சொல்றாங்க. உடம்போடு கூடிய அந்த உயிர்கள் உடம்பினால் வரும் அந்த அளவற்ற துன்பங்களை அனுபவித்து அந்த பிறப்பு இறப்புகளில் அகப்பட்டு சுழன்று பெரிதும் இழைப்பினை அடையும். அப்ப மீண்டும் மீண்டும் அந்த உடம்பானது அந்த உடம்போடு கூடிய அந்த உயிரானது அந்த உடம்புனால வரக்கூடிய இந்த எல்லா துன்பங்களையும் அதை அனுபவிச்சு பிறப்பு இறப்புல அகப்பட்டு ரொம்ப அது கஷ்டப்பட்டு அது ரொம்ப இழப்பினை அடையும், களைப்பாகும். அவ்விளைப்பு நீக்குதற் பொருட்டே உயிர்களை உடம்பினின்று பிரித்து சிறிது காலம் ஓய்வு கொள்ளும்படி செய்கின்றான். எனவே அழித்தல் என்பதும் அந்த உயிர்களின் நன்மை கருதியே செய்யப்படுவதாகும். அப்ப அந்த இறைவனது நடன கோலத்தில் தீ ஏந்திய கை அழித்தலை காட்டும். அப்ப அழித்தல் அப்படிங்கிறது இந்த உயிர்கள் மேல் உள்ள ஒரு கருணையாலையும் அந்த உயிர்கள் களைச்சு போயது இழைப்பினை அடையிறதுனால அந்த ஒரு களைப்பை நீக்குதல் பொருட்டு தான் அந்த உயிர்களுக்கு அந்த உயிர்களை இந்த உடம்புல இருந்து அவன் பிரிச்சு சிறிது காலம் ஓய்வெடுக்கும்படி செய்யறான். அதைத்தான் அழித்தல். அப்ப அவனுடைய இந்த தீயை ஏந்திய அந்த கையானது அழித்தலை காட்டுகிறது. இனி மறைத்தல் என்பது இறைவன் உயிர்களுக்கு தன்னை காட்டாது உலகத்தையே காட்டி உலக போகத்தை நுகரச் செய்தல். இப்போ நம்மளாம் இப்படித்தானே உலக போகத்தை தான் நம்ம நுகர்ந்துட்டு இருக்கோம் இல்லையா? அப்ப இறைவன் உயிர்களுக்கு தன்னை காட்டாம உலகத்தைய காட்டி நமக்கு உலக போகத்தை எல்லாம் நுகருன்னு செய்யறாரு. அப்ப அந்த உயிர் தன்னை அறியும் பக்குவத்தைய வரவேற்றற் பொருட்டே இது செய்யப்படுகிறது. அப்போ இந்த மாதிரி முதல்ல இந்த உலக போகத்தை எல்லாம் நீ நுகரு அப்படின்னு சொல்லி அவர் தன்னை மறைச்சு நிக்கிறாரு. தன்னை மறைத்து இந்த உலகத்தை காட்டி இந்த உயிர்களை எல்லாம் நீ உலக போகத்தை நுகரு. அதுக்கு அப்புறவுதான் அந்த உயிர் தன்னை அறியக்கூடிய பக்குவத்தை அது வருவதற் பொருட்டே இது செய்யப்படுகிறது. அப்ப அதுக்கு அப்புறம் தான் உயிர் தன்னை அறியும் நான் யார் அப்படிங்கிற அந்த ஒரு விசாரம் தனக்குள்ள அந்த வரக்கூடிய அந்த பக்குவத்தை வர்றதுக்காகத்தான் அவன் இந்த மாதிரி தன்னை மறைத்து இந்த உயிர்களை உலக அறிவை பெறதுக்கு அவன் வச்சிருக்கான். உலக இன்பத்துல போகத்துல நுகர செய்யறான். திருக்கூத்தில் முயலகனை மிதித்துள்ள அந்த திருவடி மறைத்தலை தெரிவிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அவருடைய திருவடி முயலகனை மிதித்துள்ள அந்த திருவடி மறைத்தலை நமக்கு குறிக்குது. அருளல் என்பது பாசங்களை எல்லாம் நீக்கி உயிர்களுக்கு பேரின்பத்தை வழங்குதல். அதான் அருளல். அந்த பாசம் பற்று இதெல்லாம் நீக்கிட்டு உயிர்களுக்கு பேரின்பத்தை அந்த இறைவன் நமக்கு வழங்குறான். கூத்த பிரானது அந்த தூக்கிய திருவடி பிறவியினின்றும் எடுத்து தன் திருவடி நிழலில் வைத்து அருளுதலை நமக்கு உணர்த்துவதாகும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அந்த கூத்த பிரானது அந்த தூக்கிய திருவடி இருக்குல்ல, அதுதான் அருளல் தொழில குறிக்குது. எப்படி நம்மள இந்த பிறவியில இருந்தெல்லாம் எடுத்து தன்னுடைய திருவடி நிழல்ல வச்சுக்கிட்டு நமக்கு அந்த அருளுதலை அவன் கொடுக்குறான். அதை இந்த தூக்கிய திருவடி நமக்கு
உணர்த்துது அப்படின்னு சொல்லி இந்த ஊன நடனத்தை பத்தி இங்க சொல்லியிருக்காங்க மாஸ்டர்ஸ். அப்ப இந்த ஊன நடனம் அப்படின்னு சொல்லும்போது இந்த 3 விதமான ஐந்தொழில்களையும் கூட்டி இருக்க சேர்த்துதான் அவங்க வந்து என்ன சொல்றாங்க, ஊன நடனம். அதாவது இறைவன் செய்யக்கூடிய இந்த தூல ஐந்தொழில், சூக்கும ஐந்தொழில், அதிசூக்கும ஐந்தொழில், இந்த 3 தொழில்களையும் மூவகை ஐந்தொழில்களும் ஊன நடனம் என ஒன்றாய் அமைத்து சொல்லப்படும். அந்த 3ஐயும் சேர்த்துதான் ஊன நடனம்ங்கிற பெயர் கொடுத்திருக்காங்க. அந்த ஊன நடனத்துல இறைவனுடைய திருமேனி, அவனுடைய ஒவ்வொரு கை, காலு, இது எல்லாமே திருவடி, இது எல்லாமே எதனை குறிக்குது, எது எந்த ஐந்தொழில எதை குறிக்குது, படைத்தல், காத்தல், இப்படி 5 தொழில்களையும் ஒவ்வொன்றும் எதை குறிக்குதுன்னு சொல்லி நமக்கு விளக்கமா இங்க சொல்லியிருக்காங்க மாஸ்டர்ஸ். எஸ் மாஸ்டர்ஸ், நன்றி மாஸ்டர்ஸ்.